students, now exercise 7.1 question number 3. The question number 3 first question number 1 ore model da. A particle moves along a line according to law s of t equal to 2t cube minus 9t square plus 12t minus 4, where t greater than or equal to 0. Time vandu 0 la irundhu time nave ungalku theriyum 0 0 oda greater ah eduthukona adukaga inge kuduthirukanga. Okay, but on the first question la pathina given onnu dhaan, but keta question 2 find pathina idhukku adukku romba different ah irukku, adu enna ngiradha ipa paapom. Okay, first question, at what times the particles changes direction? First question, in the first question ku eppadi sir answer kandupidikiren sonna romba simple, adukku na first procedure solren appra yengiradha explain panirren. Okay, first question answer. So first question answer kandupidikiren, first neenga enna pannona, you have to find first velocity. How to find velocity? Ds by dt, instantaneous velocity da kandupidikano. Normally ve paathina sonna nammala porathalukku velocity nave instantaneous velocity da kandupidipom. 5th chapter full ah eppala average nu kekkraangalo appo mattum da average kandupidipom. Mathodi normally ve velocity abingra word na sonna nave adu instantaneous da. So v equal to ds by dt da neenga kandupidikana eppovume yaamichinga. Okay, next, so ds by dt, what is ds by dt? You have to differentiate this equation with respect to time. 2 into t cube differentiate panna answer 3t square minus 9 t square differentiation 2t plus 12 t differentiation 1 minus 4 differentiation 0, adu poda necessary kadaiyad. So answer is what? 6 t square minus 18 t plus 12. So this is the ds by dt, that is velocity equation. Understand v of t. So students, v of t value equal to 60 square minus 18 t plus 12. This is what I am doing. Time factorize panni vechukuren, adoda usage enna nu pinnadi solren. So eppadi sir factorize panni, first na 6 common value eduthuren. So t square minus 3 t plus 2. So 6 into factorize panna enna varum sonna, multiple panna 2 varanu, at the same time add panna minus 3 varanu, therefore 1 into 2 minus 1 minus 2, therefore add panninga minus 3 multiple panna plus 2. So idha factor eludumbodhu eppadi eluduvinga, you know very well, t minus 1 into t minus 2 nu eludhanum. Idhukku munadi or t, idhukku munadi or t potta mudinju vachu. So this is the factorization of this one. Sir edhukku sir pannirukinga sonna, ipo na enna panna poren, first question oda answer find out pandrakku, let v of t ye 0 nu eduthu poren. Idhu dhaan procedure, idha therinjikkeenga yen 0 nu edukkrengiradala na explain padren. So v of t equal to 0 neenga substitute panna ungalku enna kadaikum sonna, therefore this is v of t, that is 6 time of t minus 1 into t minus 2 equal to 0. So you will get 6 indha pakkam 0 aayirum, therefore t minus 1 equal to 0 and t minus 2 equal to 0, that is t equal to 1, t equal to 2. இதுக்கு என்ன தெரியுமா மீனிங்? ஃபர்ஸ்ட் செகண்ட்லயும் செகண்ட் செகண்ட்லயும் வெலாசிட்டி 0 ஆயிருச்சுன்னு மீனிங். v of t equal to 0 நான் எடுத்தா என்ன மீனிங் அப்படின்னு சொன்னா, அந்த பார்ட்டிகல் வந்து மூவ் ஆகி போயிட்டே இருக்குது, ஃபர்ஸ்ட் செகண்ட்ல வெலாசிட்டி 0 ஆயிருச்சு, செகண்ட் செகண்ட்லயும் வெலாசிட்டி 0 ஆயிருச்சு, அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு சொன்னா, 0 ஆயிருச்சுன்னா மீனிங் என்ன? அதோட நின்றுச்சா, நிக்கல. ஏன்? ஏன்னா செகண்ட் செகண்ட்ல ஜீரோ ஆகுது, என்ன அர்த்தம்? ஜீரோ ஆகி மறுபடியும் மூவ் ஆகுதுன்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல மீனிங் எதை கொடுக்குன்னு சொன்னா, எப்ப பார்ட்டிகளுடைய வெலாசிட்டி ஜீரோ ஆகி மறுபடியும் அந்த பார்ட்டிகல் மூவ் ஆகுதுன்னா மீனிங் இந்த இடத்துல அது எப்ப நடக்கும்னா பிசிக்ஸ் கான்செப்ட் பிரகாரம். ஸோ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரியல் லைஃப் சுச்சுவேஷன் சொல்றேன் ஸ்டூடெண்ட், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பாலை நான் தூக்கி மேலே போடுறேன், அந்த பால் என்ன ஆகுன்னு சொன்னா மேலே போயிட்டே இருக்கு, போ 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 அதோட ஸ்பீடு குறைஞ்சிட்டே இருக்கும், அதாவது வெலாசிட்டி குறைஞ்சிட்டே இருக்கும். அப்படி குறைஞ்சு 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 வெலாசிட்டி ஜீரோ ஆகும்போது மேக்ஸிமம் ஹைட்ல வெலாசிட்டி ஜீரோ ஆயிரும், ரிட்டர்ன் ஆயிரும் பால். இதுதான் ப்ராக்டிக்கலா நமக்கு தெரியும். அப்ப வெலாசிட்டி ஜீரோ ஆன போது என்ன ஆகுதுன்னா அதோட டைரக்ஷன் சேஞ்ச் ஆகுது. நல்லா பாருங்க, போயிட்டு இருக்கிற பால் அப்வோர்டா போகுது, நான் தூக்கி போடும்போது மேல அப்வோர்டா போயிட்டு இருக்குது, அப்பதான் நான் வெர்டிகலா தூக்கி போறேன்னு இமேஜின் பண்ணிக்கேன். சோ அப்வோர்டா போயிட்டு இருக்கிறது, வெலாசிட்டி ஜீரோ ஆனவனிதான் ரிட்டர்ன் ஆகுது, மறுபடியும் வெலாசிட்டி என்ன ஆயிரும், இன்க்ரீஸ் ஆயிட்டே வரும். ஓகே, அப்ப வெலாசிட்டி ஜீரோங்கும் போது என்ன நடக்குது நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. மேல போயிட்டு இருக்கிற பொருள் ஒரு டைரக்ஷன்ல போகுது, கீழே வரும்போது வேற ஒரு டைரக்ஷன் வருது, அப்வோர்டா போறது டவுன்வோர்டா வருது. அதாவது வெலாசிட்டி ஜீரோ ஆனதுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு சொன்னா அந்த டைரக்ஷன் சேஞ்ச் ஆகுதா,
சோ ஒரு டைரக்ஷன்ல போறது, வெலாசிட்டி ஜீரோ ஆனதுக்கு இன்னொரு டைரக்ஷன் நடக்குதா. அப்ப அவங்க கேட்ட குவெஸ்டின், at what times the particle changes direction, na neenga enna pannanum compulsory velocity eppala zero agudhu nu mudhalla kandupidichukonu. So first second la velocity zero agudhu, second la velocity zero agudhu na idoda meaning enna, andha rendu second la adoda direction change agudhu nu da meaning. So avanga keta first question oda answer t equal to 1 and t equal to 2, you have to write the word. So students, you have to write the particle changes its directions at t equal to 1 second and t equal to 2 second. இந்த வேர்ட நீங்க ஆன்சர் எழுதிட்டா இந்த சம் முடிக்கணும். அண்ட் சார், ஏன் சார் இங்க ஃபேக்டரைஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னா, ஒன் ஆஃப் த யூஸ் v ஆஃப் t கண்டுபிடிக்கிறதுக்கு ஈக்குவல் டு 0 வச்சா, another one of the use, நான் இன்ட்ரோடக்ஷன் போர்ஷன்ல ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னு சொன்னா, டைரக்ஷன் சேஞ்ச் ஆனா, நல்லா ஆரம்பிச்சுங்க, டைரக்ஷன் சேஞ்ச் ஆனா v ஆஃப் t உடைய சைன் சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருந்தோம். அண்டர்ஸ்டாண்ட்? சோ இந்த விஷயம் இங்க ப்ரூவ் ஆகுது பாருங்க. அப்ப நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன், இங்க வந்து 1 செகண்டுக்கு பிஃபோரா திங்க் பண்றேன், அப்ப 0.5 செகண்ட்ல, அப்ப இங்க 0.5 போடுறேன். அப்ப 0.5 போட்டா இங்க கிடைக்கிற ஆன்சர் 0.5 - 1 நெகட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும். 0.5 - 2 நெகட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும். அப்ப நெகட்டிவ் இன்டூ நெகட்டிவ் இது ஓவரால பாசிட்டிவ் நம்பரா மாறிடும். சோ வி ஆஃப் டி யோட சைன் பாத்தீங்கன்னா டி ஈக்குவல் டு 0.5 பிளஸ் அதே மாதிரி அடுத்தது டி ஈக்குவல் டு 1.5 நான் எடுத்துக்கிறேன். அப்ப 1.5 அந்த டைம்ல டி ஈக்குவல் டு 1.5. அப்ப இங்க 1.5 - 1 பாசிட்டிவ், 1.5 - 2 நெகட்டிவ். வேல்யூ நெகட்டிவ்ல கிடைக்குமா? பாசிட்டிவ் இன்டு நெகட்டிவ், ஆன்சர் நெகட்டிவ். ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா லிசன் பண்ணுங்க, t equal to 1 செகண்ட்ல வெலாசிட்டி ஜீரோ ஆயிருது. 1 செகண்டுக்கு பிஃபோரா பாத்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருக்கு, 1 செகண்டுக்கு ஆஃப்டர் பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருக்கு. சார் 1 செகண்ட் பிஃபோர்னா 0.5 வரைக்கும் போகணும்னா நெசர் கிடையாது, 0.9 நீங்க போடலாம். 1 செகண்ட் ஆஃப்டர்னா 1.1 கூட போட்டுக்கலாம், அந்த செகண்ட்லையும் கூட நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, அப்போ இந்த டைமில் அதாவது 1 செகண்டுக்கு முன்னாடி பாசிட்டிவ், ஆஃப்டர் 1 செகண்ட் நெகட்டிவ்னா இப்போ என்ன ஆகுது? நான் சொன்ன கான்செப்ட் கரெக்டாக நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், வெலாசிட்டியோட சைன் சேஞ்ச் ஆயிடுச்சு, பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவாக மாறிடுச்சு. அதே மாதிரி தான் 2 செகண்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படித்தான். நான் ஆஃப்டர் 2 செகண்ட் ஒரு சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்குறேன், ஃபார் எக்ஸாம்பிள் 2.5 சப்ஸ்டியூட் பண்ணுறேன் நான், 2.5 - 1 பாசிட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும், 2.5 - 1 பாசிட்டிவ் நம்பர், ஓவரால பாசிட்டிவ் கிடைச்சிரு. சோ நான் 2.5 சப்ஸ்டிட்யூட் பண்ணா ஓவரால பாசிட்டிவ் கிடைக்குதுன்னா என்ன மீனிங், 2 க்கு அப்புறமா பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் கிடைச்சிருது. அப்ப 2 க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நெகட்டிவ் இருக்குது, அப்ப நெகட்டிவ் டு பாசிட்டிவ். அப்ப மீனிங் என்ன, வெலாசிட்டி சைன் சேஞ்ச் ஆகும் எப்பனா டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும் போதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஹியர். அதுக்காக புக்ல அந்த வேர்டு கொடுத்திருந்தாங்க. ஜஸ்ட் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதெல்லாம் தெரிஞ்சிட்டீங்கன்னா தான் உங்களால் கிரியேட்டிவ் சம்ஸ் எல்லாம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸ்டூடெண்ட்ஸ் ஒன் மோர் திங், டைம் எப்படி சார் செகண்ட்ஸில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், அவங்க கிவனில் கொடுக்கல டைம் செகண்டுங்கிறது, பட் செகண்ட் குவஸ்டினில் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் 4 செகண்ட். ஸோ நான் இதை யூஸ் பண்ணி தான் டைம் வந்து செகண்டாக இருக்குன்னு நானாக இமேஜின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், செகண்ட் குவஸ்டின், ஃபைண்ட் த டோட்டல் டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை த பார்ட்டிக்கல் இன் ஃபர்ஸ்ட் 4 செகண்ட். ஸோ டோட்டல் டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு, அதாவது மொத்தமாக எவ்வளோ டிஸ்டன்ஸ் போயிருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சா போதும். ஸோ அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் 4 செகண்டில் அதான் முக்கியம். ஓகே, அதை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம் எப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நவ் செகண்ட் க்வெஸ்சன் ஆன்சர், யூ ஹாவ் டு டேக் எஸ் ஆஃப் டி ஈக்குவல் டு கிவன் ஃபங்க்ஷன், தென் யூ ஹாவ் டு ஃபைண்ட் அவுட் டோட்டல் டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை த பார்ட்டிக்கல் இந்த ஃபர்ஸ்ட் 4 செகண்ட். ஸோ இந்த க்வெஸ்சன் ஆன்சர் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கம்பல்சரி என்ன தெரிஞ்சிருக்கும்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் 4 செகண்ட்ல எங்கேயாச்சும் டைரக்ஷன் சேஞ்ச் ஆயிருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது அட்டு டி ஈக்குவல் டு 1 ஃபர்ஸ்ட் செகண்ட்லயும் டைரக்ஷன் சேஞ்ச் ஆயிருக்கு, அண்ட் செகண்ட் செகண்ட்லயும் டைரக்ஷன் சேஞ்ச் ஆயிருக்கு. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அப்ப நீங்க ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கணும், டைரக்ஷன் சேஞ்ச் ஆனா நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, டோட்டல் டிஸ்டன்ஸ் டிராவல்டு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாடல் சமுக்கு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னு சொன்னா டைரக்ஷன் சேஞ்ச் ஆன இடம் ரொம்ப முக்கியம். டி ஈக்குவல் டு 1, டி ஈக்குவல் டு 2 இந்த டைம்லயும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் 0 செகண்ட்ல இருந்து 1 செகண்ட் வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணியிருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் 1 செகண்ட் டு 2 செகண்ட் எவ்வளோ டிராவல் பண்ணியிருக்கு, எவ்வளோ டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணியிருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் 2 செகண்ட் டு 4 செகண்ட் வரைக்கும் எவ்வளோ டிராவல் பண்ணியிருக்கு தனித்தனியாக கண்டுபிடிக்கணும். ஏன் சார் இந்த மாதிரி தனித்தனியாக கண்டுபிடிக்கணும், 0 டு 4 வரைக்கும் டைரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எக்ஸ்பிளனேஷனுக்காக என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆப்ஜெக்ட் இங்கே இருக்கு, இங்கிருந்து இங்கே போயிருது, ஆப்ஜெக்ட் இங்கிருந்து இங்கே போயிருது, இங்கிருந்து இங்கே வருதுன்னு சொன்னால் டோட்டல் டிஸ்டன்ஸ் கவர்னா மீனிங் என்ன,
இந்த டிஸ்டன்ஸ் பிளஸ் இந்த டிஸ்டன்ஸ் பிளஸ் இந்த டிஸ்டன்ஸ். அதுக்காக நீங்க இந்த டிஸ்டன்ஸை கண்டுபிடிச்சிட்டு இதுதான் டோட்டல் டிஸ்டன்ஸ் கவர்னு சொல்லக்கூடாது. ஸோ நீங்க ஜீரோ டு ஃபோர்னு போட்டீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் தான் கிடைக்கும். ஸோ அதை நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணுவோம்னு சொன்னா இந்த டிஸ்டன்ஸ் பிளஸ் இந்த டிஸ்டன்ஸ் பிளஸ் இந்த டிஸ்டன்ஸ் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக இப்ப நம்ம என்ன ஃபாலோ பண்ண போறோம்னு சொன்னா யூ ஹவ் டு யூஸ் மாடுலஸ். நம்ம புக்லேயே அதுக்கு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சம்ல நீங்க என்ன பண்ணணும், எஸ் ஆஃப் ஜீரோ மைனஸ் எஸ் ஆஃப் ஒன். ஸோ எஸ் ஆஃப் ஜீரோனா ஜீரோங்கிற செகண்ட்ல அந்த ஆப்ஜெக்ட் எங்க இருந்துச்சு அது எஸ் ஆஃப் ஜீரோ மைனஸ் எஸ் ஆஃப் ஒன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட்ல அந்த ஆப்ஜெக்ட் எங்க போயிருந்துச்சு. இது ரெண்டு கிடைக்கிற சப்ட்ராக்ஷன் கண்டுபிடிச்சு அதுக்கு மாடுலஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைச்சிடும், டிஸ்டன்ஸ் கிடைச்சிரும். அதாவது டைம் ஜீரோக்கும் டைம் ஒரு செகண்ட் கடையில் இருக்கிற டிஸ்டன்ஸ் எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணுச்சுங்கிறது கிடைச்சிரும். இந்த ஃபார்முலா போட்டீங்கன்னா மாடுலஸ் போட்டீங்கன்னா தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஹியர். சார் இதை நான் ஃபர்ஸ்ட் மாற்றி போட்டுக்கலாம் மாற்றி போட்டுக்கலாம், எஸ் ஆஃப் ஒன் மைனஸ் எஃப் ஜீரோ போட்டு மாடுலஸ் கண்டுபிடிச்சாலும் அதே தான் கிடைக்கும். அது யுவர் சாய்ஸ், நார்மலாக இப்படி தான் போடுவாங்க. நெக்ஸ்ட் பிளஸ், ஏன் சார் பிளஸ் பண்ணுறோன்னா டோட்டல் டிஸ்டன்ஸ் வேணும். இந்த ஜீரோ செகண்டுக்கும் ஃபர்ஸ்ட் செகண்டுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் தான் இது கொடுக்கும். அப்புறம் ஏன் சார் ஃபர்ஸ்ட் செகண்டை பிரிக்கிறீங்கன்னா அதுக்கு ரீசன் இப்போ தான் சொன்னேன். அடுத்தது எஸ் ஆஃப் ஒன் மைனஸ் எஸ் ஆஃப் டூ. ஸோ இந்த டைம் பீரியடில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கு மாடுலஸ் கண்டுபிடிச்சிக்கணும், டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சு. பிளஸ் நெக்ஸ்ட் எஸ் ஆஃப் டூ மைனஸ் எஸ் ஆஃப் ஃபோர். ஏன்னா இது ரெண்டு கடையில் டைரக்ஷன் சேஞ்ச் ஆகலை. அப்போ டைரக்ஷன் சேஞ்ச் ஆகிற இடத்த ரொம்ப கம்பல்சரி நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அந்த இடத்த வச்சு தான் நீங்கள் இந்த மாதிரி பிரிக்கிறதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ எஸ் ஆஃப் டூ மைனஸ் எஸ் ஆஃப் ஃபோர் கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த டூ செகண்டுக்கும் ஃபோர் செகண்டுக்கு இடையில ட்ராவல் ஆன டிஸ்டன்ஸ் கிடச்சிரும் மாடுலஸ் போட்டிங்கன்னா. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நோ யூ ஹவ் டு ஃபைண்ட் அவுட் எஸ் ஆஃப் ஜீரோ வேல்யூ. ஹவு டு ஃபைண்ட் எஸ் ஆஃப் ஜீரோ வேல்யூ, எஸ் ஆஃப் ஜீரோ ஈக்குவல் டு யூ ஹவ் டு சப்ஸ்டிட் ஜீரோ ஹியர். ஸோ டூ இன்ட்டு ஜீரோ ஜீரோ, நைன் இன்ட்டு ஜீரோ ஜீரோ, 12 into 0, 0. Therefore, answer is minus 4. Sir, 0 second la minus 4 la irukku sir distance appadina meaning enna sir practical appdin sonna nam already sollirukkom distance minus la varalamaana distance minus la varadhu but inge irukra 4 dhaan distance but inda adhavadhu origin adhu enga irunducho anga irundhu 4 unit poiyiruchu inda edathila unit meter enna gnadha kudukala adanal unit 4 unit move aayiruchu ana direction paathina onnu adu downward a irukku illaina backward a irukku இந்த மைனஸோட மீனிங் அதுதான். ஓகே ஓகே, ஸோ எஸ் ஆஃப் ஜீரோ வேல்யூ மைனஸ் ஃபோர் ஹியர் மைனஸ் எஸ் ஆஃப் ஒன். யூ ஹாவ் டு ஃபைண்ட் அவுட் எஸ் ஆஃப் ஒன். எஸ் ஆஃப் ஒன் ஈக்குவல் டு வாட், ஸோ யூ ஹாவ் டு சப்ஸ்டியூட் டூ இன்டூ ஒன் கியூப் ஆன்சர் ஒன். ஸோ டூ இன்டூ ஒன் மைனஸ் நைன் இன்டூ ஒன் ஸ்கொயர் ஆன்சர் ஒன். தேர்ஃபோர் நைன் இன்டூ ஒன் பிளஸ் டுவெல் இன்டூ ஒன் மைனஸ் ஃபோர். Okay, now, so 2 here 12, that is 14, minus 9, minus 4, that is minus 13, so answer is 1, so answer is 1 here, modulus. Now plus, S of 1 value, I know answer is 1, minus S of 2 value, you have to find S of 2 value. What is S of 2 value? You have to substitute 2 here, so 2 into 8, because 2 cube. 2 substitute பண்ணா 2 cube answer 8. So 2 into 8 minus 9 into t squared value, that is 2 into 2, 4. Plus 12 into here 2 minus 4. So 2 8s are 16 minus 9 4s are 36 plus 2 12s are 24. மைனஸ் ஃபோர். ஸோ சிக்ஸ்டீன் ஹியர் டுவெண்ட்டி ஃபோர் தட் இஸ் வாட் ஃபார்ட்டி. ஃபார்ட்டி ஹியர் மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் மைனஸ் ஃபோர் தட் இஸ் வாட் மைனஸ் ஃபார்ட்டி. தேர் ஃபோர் ஆன்சர் இஸ் ஜீரோ. ஸோ எஸ் ஆஃப் டூ ஆன்சர் ஜீரோ. நெக்ஸ்ட் பிளஸ் ஹியர் எஸ் ஆஃப் டூ வேல்யூ ஜீரோ மைனஸ் வி ஹாவ் டு ஃபைண்ட் அவுட் எஸ் ஆஃப் ஃபோர் வேல்யூ. வாட் இஸ் எஸ் ஆஃப் ஃபோர் வேல்யூ? எஸ் ஆஃப் ஃபோர் ஈக்குவல் டு 2 into t cube value 4 cube, that is 4 cube is 64 minus 9 times of 4 square, that is 16 plus 12 into 4 minus 4. Okay, now answer is 2 times of 64 128 minus 9 times of 16 144
plus 4 time of 12, 48 minus 4. Next step is equal to 128 plus 48, that is 176 minus 144 minus 4 minus 148, which is equal to 28. So answer is 28. So students, now answer modulus of minus 5, that is 5, modulus of 1, that is plus 1, modulus of minus 28, that is plus 28. Therefore 29, 34 unit. இந்த சம்முக்கு புக் ஆன்சர் பார்த்தீங்கன்னு சொன்னா மீட்டர்ல கொடுத்துருக்காங்க, ஆனா புக்கில் எந்த இடத்துலையும் மீட்டருங்கிற வேர்டே கொடுக்கல, ஆனா ஆன்சர்ல புக் ஆன்சர்ல மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒன்னு கிவன்ல கொடுத்துருக்கணும் மீட்டர், இல்ல கொஸ்டின்ல மீட்டர்னு கொடுத்துருக்கணும், அது எதுவுமே கொடுக்காம புக் ஆன்சர்ல போய் மீட்டர்னு கொடுத்து வச்சிருக்காங்க. அதனால நான் வந்து யூனிட்னு தான் எழுதுறேன் ஆன்சர், ஓகேவா? நீங்க மீட்டர்னு சப்போஸ் தெரியாம எழுதிட்டாலும் தப்பு கிடையாது, பட் மீட்டர் நான் எப்படி எழுதுறது? புக்கில் எங்கேயாச்சும் மீட்டர்னு கொடுக்கணும், அந்த டிஸ்டன்ஸ் கொடுக்கவே இல்லை. ஸோ ஐ எம் ரைட்டிங் யூனிட். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின் ஸ்டூடெண்ட்ஸ், சி தேர்ட் கொஸ்டின், ஃபைண்ட் த பார்ட்டிகல் ஆக்சலரேஷன். ஸோ வி ஹாவ் டு ஃபைண்ட் ஆக்சலரேஷன் ஈச் டைம் த வெலாசிட்டி இஸ் ஜீரோ. வெலாசிட்டி ஜீரோவாக இருக்கிற அந்த டைமில், அந்த டைமிங்கில், ஸோ ஆல்ரெடி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கோம் வெலாசிட்டி எப்பெல்லாம் ஜீரோ ஆகுனா டைம் ஈக்குவல் டு ஒன் அப்படிங்கிற செகண்ட்லையும் டி ஈக்குவல் டு டூங்கிற செகண்ட்லையும் வெலாசிட்டி ஜீரோ ஆகுனா அந்த டைமில் ஆக்சலரேஷன் என்னன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இந்த ஆன்சர் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், V of t already we know very well, that is differentiation of s with respect to t. So, நம்ம இதை ஆல்ரெடி ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கோம், 6t ஸ்கொயர், அதாவது டி கியூப் டிஃபரன்ஷியேட் பண்ணால் 3t ஸ்கொயர், தேர்ஃபோர் 6t ஸ்கொயர், டி ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் 2t, தேர்ஃபோர் மைனஸ் 18t, டி டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஆன்சர் 1, தேர்ஃபோர் 12, மைனஸ் 4 டிஃபரன்ஷியேட் பண்ணால் 0. ஸோ இதான் வெலாசிட்டின்னு ஆல்ரெடி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். இந்த வெலாசிட்டி இன்னொரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணி கிடைக்கிறது தான் ஆக்சலரேஷன் என்னோட இன்ட்ரோடக்ஷன் போர்ஷன்ல சொல்லியிருக்கேன். Therefore, acceleration, அதை வந்து ஏ ஆஃப் டின்னு சொல்லுவோம். ஸோ ஏ ஆஃப் டி வாட் டிவி பை டிடி, திஸ் இஸ் கால்டு ஆக்சலரேஷன். வெலாசிட்டியோடைய ரேட் ஆஃப் சேஞ்ச் வித் ரெஸ்பெக்ட் டு டைம் இஸ் கால்டு ஆக்சலரேஷன். ஸோ அகைன் யூ ஹாவ் டு டிஃபரன்ஷியேட் திஸ் ஒன், தட் இஸ் டி ஸ்கொயர் டிஃபரன்ஷியேஷன் 2t, ஸோ ஹியர் 6, தேர்ஃபோர் 12t, மைனஸ் டி டிஃபரன்ஷியேஷன் 1, தேர்ஃபோர் மைனஸ் 18. 12 difference in 0. So, it's the acceleration. But, அவங்க கேட்குறாங்க acceleration கண்டுபிடிங்கன்னு கேட்குறாங்க. But, which time? When velocity becomes 0? Velocity எப்பெல்லாம் 0 ஆகும் ஆல்ரெடி நம்ம ஃபைன் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் டி ஈக்குவல் டு ஃபர்ஸ்ட் செகண்ட்லையும் அண்ட் டி ஈக்குவல் டு செகண்ட் செகண்ட்லையும் வெலாசிட்டி 0 ஆகும். ஸோ வி ஹாவ் டு ஃபைண்ட் அவுட் acceleration அட் டி ஈக்குவல் டு 1. Therefore, ஏ ஆஃப் 1. வாட் இஸ் ஏ ஆஃப் 1 ஹியர்? 12 இன்டு 1, 12. 12 மைனஸ் 18, தட் இஸ் மைனஸ் 6. இது வந்து ஆக்சலரேஷன். ஸோ ஹாவ் டு ரைட் என்ன எழுதணும்னு சொன்னால் யூனிட், அந்த யூனிட் இங்கே என்னன்னு கொடுக்கல, பட் புக்கில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் மீட்டர்னு கொடுத்து வச்சிருக்காங்க. ஆக்சலரேஷன் யூனிட் பர் செகண்டுங்கிறது நான் கொஸ்டின்லேருந்து எடுத்துக்கிட்டேன், கிவனில் கொடுக்கல, கொஸ்டின்லேருந்து. யூனிட் பர் செகண்ட் ஸ்கொயர்னு எழுதணும் ஆக்சலரேஷன்னா உங்களுக்கு. வெலாசிட்டினா என்ன எழுதணும் ஆன்சரில் ஃபைனலாக? அந்த யூனிட், தட் இஸ் மீட்டர்னா மீட்டர் பர் செகண்ட் எழுதணும், இங்கே மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் எழுதணும். நெக்ஸ்ட் ஏ ஆஃப் 2. What is A of 2? A of 2 equal to what? So, you can substitute 2 here. So, 2 into 12, that is 24, minus 18. So, pathinga answer 6. So, again 6, but inga minus answer varudhu, inga plus la varudhu, unit per second square. So, third question answer ivula da. So, mottamave inda question oda answer pathinga romba simple da, onnu custom ellam kadaiyadhu students. நீங்க அண்டர்ஸ்டாண்ட் மட்டும் பண்ணி வச்சுங்க, இப்படிதான் இந்த சம்ம போடணுங்கிறது. இந்த மாடலை புரிஞ்சுட்டீங்கன்னு சொன்னா இதே மாடலை கிரியேட்டிவ் சம் கேட்டாலும் உங்களால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போட முடியும் ஸ்டூடெண்ட்ஸ். தேங்க்யூ.